ரேகா, இதுதான் நம்ம காதலோட நினைவு சின்னம். அவ காதலிக்காக தாஜ்மஹாலை நினைவு சின்னமா ஆக்குனா. அது முடியாத காதல். நம்ம காதல் தான் கல்யாணத்துல முடிய போகுது. அது மட்டும் இல்ல, இந்த மரத்துல ஏற்கனவே டேவிட் எஸ்தர்னு ஒரு காதலர்களோட பேர் இருக்கு. எங்க அக்கா பேர் கூட எஸ்தர் தான். அவங்க கூட இந்த காலேஜ்ல தான் படிச்சாங்க. ஆனா அவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இருந்துட்டாங்க. இந்த காதலர்கள் வேற யாராவது இருப்பாங்க. இவங்க காதல் நிச்சயம் சக்சஸ் ஆயிருக்கணும். ஏன் தெரியுமா? புனிதமான நம்ம காதல் சின்னம் இருக்கிற இந்த மரத்துல ஒரு புனிதமான காதல் தான் இருக்க முடியும். இந்த டேவிடும் எஸ்தரும் இந்நேரம் எங்கேயாவது சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, நாம வாழ போற மாதிரி. ஒரு கிளாஸ் குடுறா. கிளாஸ் எல்லாம் கிடையாது. யோ, இங்கெல்லாம் குடிக்க கூடாதியா? சொல்லிட்டே இருக்க, நீ என்ன குடிச்சுக்கிட்டே இருக்க? அப்பா அப்பா இங்க பாருங்க. யாரா அது? அடே டேவிடா. டேவிட், என்னப்பா உன்னை ரொம்ப நாள் ஆளே காணோம்? பிறந்த இடத்துக்கு போயிருந்த ஹாஸ்பிட்டலுக்கு. நீ நல்லா இருக்கியா சுப்பையா? என்னமோ இப்போவோ அப்போவோன்னு இருக்கேன். போ போ, நானும் வந்து சேர்றேன். அப்பா, குடிகாரனுக்குலாம் கிளாஸ் தர வேண்டாம். நீயே யாருப்பா அது? டேய், டேவிட்ட பத்தி உனக்கு தெரியாதுடா. இந்த காலேஜ்ல படிக்கிறப்போ அவன் தாண்டா ராஜா. அவனை விரும்பாத ஆளுங்களே இல்ல. அவன் பாடாத பாட்டே இல்ல. அவன் ஜெயிக்காத போட்டியே போர் அடிக்குது. ஏதாவது விளையாடுவோமா? விளையாட்டா? சரி, நான் ஒளிஞ்சுக்கிறேன், நீ என்ன கண்டுபிடி. உங்களை காணாம தேடுறது விளையாட்டுல கூட வேண்டாம். ஏய், ஐம் சாரி ஐசி. கம். இது வேற விளையாட்டு. நான் பறக்கிறது எல்லாம் சொல்லுவேன், அப்ப நீங்க பறப்பறன்னு சொல்லணும். இடையில நான் பறக்காதே சொல்லுவேன், அப்ப நீங்க சொல்லிருந்த நிறுத்தணும். என்ன நீ குழந்தையாவே நினைச்சிட்டு இருக்க இல்லடா எஸ்தர்? சரி சொல்லு. காக்கா பரபர. கொக்கு பரபர. காலேஜ் கிளி பரபர. என்னோட மனசு. இப்ப நீங்க தோத்துட்டீங்க. உன்னோட மனசு பறக்குதா? ஆமா, என்னோட மனசு உங்களை சுத்தி தானே பறந்துட்டு இருக்கு. என்ன? எஸ்தர், நம்ம காதல் இருக்கிற வரைக்கும் நம்ம பேரும் இந்த மரத்துல இருக்குன்னு சொன்னியே எஸ்தர். அப்படி ஏன்டா ஏன் என்ன விட்டுட்டு போயிட்ட? எஸ்தர், நம்ம அடிக்கடி விளையாடுவோம் விளையாட்டு, அத விளையாடுவோமா? காக்கா பரபர, கிளி பரபர, பொறா பரபர. எஸ்தர் பரபர. ஏய் எஸ்தர், நான் ஜெயிச்சிட்டேன். ஆமா, நீதான் என்ன தனியா தவிக்க விட்டுட்டு பறந்து போயிட்டியே. நான் ஜெயிச்சிட்டேன்டா. எஸ்தர், இந்த மரத்துக்கு வசந்தம் வந்து போற மாதிரி என் வாழ்க்கையில வசந்தமா இருந்த நீ மறுபடியும் வரணும்டா எஸ்தர். ராஜா, ரேகா,
எஸ்தர், ராஜா, ரேகா, மரணத்தோட மடியில் இன்னொரு பிறப்பா. விடமாட்டேன் எஸ்தர், விடமாட்டேன். இன்னொரு டேவிட் எஸ்தர் இந்த காலேஜில் நான் உருவாக விடமாட்டேன். Shakespeare says, isn't it? Love is sublime. ராஜா, ரேகா, ராஜா, ரேகா, ராஜா, ரேகா. செல்வம், மறுபடியும் இந்த காலேஜில இருந்து ஒரு குடிகார உருவாகாம இருக்கணும்னா இந்த குடிகார சில உண்மைகளை பேசியாகும். குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு பாத்தியா? இந்த உலகத்துல காதலுக்கு விடிவே இல்லை செல்வம். அதனாலதான் நான் பேசணும். ஏய், இதுல யாரு ராஜா, ரேகா? சொல்லுங்க, யாரு? இந்த உலகம் காதலை ஒத்துக்கும் நம்புற அந்த ராஜா, ரேகா யார்? ஏய், உங்கள யார் ராஜா, ரேகாவா இருந்தாலும் சரி, உங்க காதலை மறந்துருங்க. அது நிறைவேறாது. ஏன்னா காதலுக்கும் கண் இல்ல, அத பாக்குற அந்த உலகத்துக்கும் கருணை இல்ல. அம்பிகாபதி, அமராவதி, ரோமியோ ஜூலியட், லைலா மஜ்னு, இப்படி காதல் தோல்விகளே உங்களுக்கு பாடமா வச்சிருக்கான். ஏன்? உங்களை பயமுறுத்தத்தான். இத கேட்டும் உங்களுக்கு காதல் மலருதுன்னா நிஜம் வாழ்க்கையில இருக்கிற இந்த டேவிட பாருங்க. தோல்வி அடைஞ்ச காதலத்தான் காவியங்கிறப்போ எதை நம்பி காதலிச்சீங்க? டேவிட், தாஜ்மஹால உலகத்து அதிசயம் சொல்றான தவிர உலகத்து சோகம் எவ்வளவு சொல்றானா? சொல்லுங்க, இதுல யார் ராஜா, ரேகா? டேவிட், இந்த குடியினால நீ அசிங்கப்பட்டது போதும். எந்த காலேஜ்ல நீ ராஜா மாதிரி இருந்தியோ அதே காலேஜ்ல அசிங்கப்பட வேண்டாம். வா, வெளியில போலாம். ஆமா செல்வம், நான் ராஜா மாதிரி தான் இருந்தேன். இப்படி ஆயிட்டேன். இன்னொரு ராஜா இந்த காலேஜ்ல இருக்கான். அவனே என்ன மாதிரி ஆயிடக்கூடாது பாரு. அதனாலதான் பேசுறேன். நான் போக மாட்டேன். இதுக்கு மேலே இந்த காதல் தொடர்ந்தா எவனா இருந்தாலும் சரி. செல்வம், போ அப்படி. சாந்தி, no.